फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா சண்டே ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஃபர்ஸ்ட் நான் chicken gravy பண்ண போறேன் அதுக்காக ஒரு pan அடுப்புல வச்சு அதுல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்திக்கிறேன் எண்ணெய் நல்லா சூடான உடனே அதுல கொஞ்சம் கடுகு கொஞ்சம் பெரிய ஜீரகம் சேர்த்துக்கலாம் கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இதை கொஞ்சம் பொன்னிறமாக வாடுறது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ நம்ம சதைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம் சேர்த்து அதோட பச்சை மணம் போகிறது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கிருக்கேன் தக்காளி நல்லா வதங்கிட்டு இனி இதில் நம்ம மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம் 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் இது எரிப்பு இருக்காது அதனால நான் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அடுத்ததான் கொஞ்சம் சிக்கன் மசாலா இது எவரெஸ்ட்டுக்குள்ளே சிக்கன் மசாலா இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கோங்க கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருப்பேன் இனி இதில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அதனால தான் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன் வேணும்னா சேர்த்துக்கலாம் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இனி இதில் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இனி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம் இனி இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் இனி இந்த சிக்கன் கிரேவிக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம் இதில் கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சம் அண்டிப்பருப்பும் எடுத்திருக்கேன் இதை பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் சிக்கன் ஓரளவு நல்லா வெந்து வந்துடுச்சு இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு வேண்டாம் இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஆல்ரெடி நான் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன் அதுக்கு பார்த்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கூடவே கொஞ்சம் பச்சை தேங்காய் ஊற்றி இறக்கிட்டா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி இனி இதை ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அப்புறமா சர்வ் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும் அடுத்ததாக சிக்கன் சுக்கா பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ பொடியை நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, பொன்னிறமாக வர்றது வரைக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ சதைச்சி வச்சிருக்கிற இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இது கூட மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகப்பொடி, கரம் மசாலா, பெப்பர் பவுடர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை உப்பு, மஞ்சள் பொடி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது கூட அது தண்ணியோடயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இந்த மசாலா எல்லாம் இந்த சிக்கனில் பிடிச்சி இந்த தண்ணி வற்றி வர்றது வரைக்கும் இதை நம்ம மூடி வச்சு வேக வச்சு வச்சுக்கலாம். திறந்து பார்த்துக்கலாம். ஓரளவு தண்ணி வற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை நல்லா வற்றணும். வற்றது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கிற மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சுவையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிட்டு இனி இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுவையான சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் தயாராகிட்டு. பிரியாணி, எக், சிக்கன் சுக்கா, சிக்கன் கிரேவி, சலாட். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன்.